ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சன்ரைஸ் இன் தமிழ். இந்த வீடியோவில் ஒரு எல்சிடி டிவியை நம்ம பிரித்து வச்சுருக்கோம். இதில் என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து ஆடியோ ப்ராப்ளம், சவுண்டு வரல. வீடியோ நல்லா இருக்குது, ஆடியோ சுத்தமாக வரல. இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த ஆடியோ செக்ஷன் டேமேஜ் ஆயிடுச்சு. இதை ரெடி பண்ண முடியல. அதை ரெடி பண்ண முடியாமல் ஒரு சின்ன மெத்தடை வச்சு நம்ம சவுண்டு வர வச்சிடலாம். இதை நீங்களும் பண்ணலாம் இந்த ட்ரிக்கை. இதில் இன்னொரு மெத்தட் இருக்குது, அது கொஞ்சம் சிரமம் தான். ஆனால் இந்த மெத்தடை நீங்கள் பயன்படுத்தி நீங்களே ஈஸியாக ரெடி பண்ணி ஆடியோ கொண்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோ கீழே இருக்கிற அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிறத செலெக்ஷன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம இதிலேருந்து நம்ம சப்ளை எடுக்க வேண்டியது இருக்கும். ஒரு 12 வோல்ட் சப்ளை எடுக்க வேண்டியது இருக்கும். அதில் வந்து எஸ்எம்பிஎஸ் போர்டில் இருந்துட்டு நீங்கள் வந்துட்டு செகண்டரி லைனில், அதாவது தெளிவாக தெரியணுங்கிறதுக்காக நான் உங்களுக்கு ஒரு அடையாளம் சொல்கிறேன். இதில் இருந்துட்டு ஒயர் கனெக்ஷன் மூலிமா மதர் போர்டுக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த கெப்பாசிட்டர் போட்டிருப்பாங்க. அதில் வந்துட்டு நம்ம 12 வோல்ட் எதுன்ட்டு பார்க்கணும். 12 வோல்ட் எடுத்து நம்ம இந்த பக்கம் கொடுக்கணும். இந்த மாதிரி மதர் போர்டுக்கு அங்கேருந்து ஒரு ஸ்டிப் போட்டு எடுத்திருப்பாங்க. இது வந்து செகண்டரி லைன் சைடு. இங்கே தான் நம்ம சப்ளை எடுக்கணும். அதிலே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க ஒரு போர்டில் ஒன்றில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. மீட்ரு வச்சு நீங்கள் அந்த கெப்பாசிட்டியில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். 12 வோல்ட் எடுத்துக்கணும். இது வந்துட்டு நம்ம யூஸ் பண்ண போகிற ஆடியோ ஆம்பிளிஃபையர் போர்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்புட்டாக நம்ம ஒரு லைன் கொடுக்க வேண்டியது இருக்கும், ஸ்டீரியோ லைனு. அதே மாதிரி சப்ளை, அதாவது 8 வோல்ட்லேருந்து 24 வோல்ட் வரைக்கும் இதுக்கு பவர் சப்ளை கொடுக்கலாம், ஒன்றும் ஆகாது. 8 வோல்ட் கொடுத்திங்கன்னா ரன் ஆகும், 12 வோல்ட் கொடுத்திங்கன்னா ரன் ஆகும், 24 வோல்ட் கொடுத்திங்கன்னா ரன் ஆகும். அந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. இதில் வந்துட்டு நம்ம கொடுக்க வேண்டிய லைனு ஒரு ஸ்பீக்கரும் சப்ளையும், அதாவது இதுக்கு இன்புட்டான ஒரு சிக்னல் லைனும் நம்ம கொடுத்துட்டோம்னா இந்த போர்டு ரன் ஆக ஆரம்பிச்சிடும். அதனுடைய லைன் கனெக்ஷன் எப்படின்னு பார்த்துடலாம். இப்போ வந்துட்டு நம்ம ஏவி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த ஏவி லைனில் பாருங்கள், ஒரு வீடியோ 2 ஆடியோ பின் கொடுத்துருப்பாங்க. அந்த ஆடியோவோட ஒரு லைன் மட்டும் நம்ம எடுத்து கொடுத்தோம்னாவே, நான் கனெக்ஷன் பண்ணி காட்டுறேன். ஸ்டீடியோவாகவும் கொடுக்கலாம், உங்களுக்கு விருப்பப்பட்டால் ஒரு சிங்கிள் லைனாக கொடுத்துக்கலாம். நான் இதில் சிங்கிளே யூஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம செட்டாப் பாக்ஸில் பார்க்க போகிறவங்க ஸ்டீடியோ லைன் அந்தளவுக்கு ஒன்றும் டிஃப்ரெண்ட்டெல்லாம் தெரியாதுங்கிறனால நான் ஒரு சிங்கிள் லைன் மட்டும் எடுத்து கொடுக்க போகிறேன். அது எப்படிங்கிறத நான் தெளிவாக ஈஸியான மெத்தடில் நமக்கு உங்களுக்கு சொல்லி தந்துடுறேன். இதில் ஒரு டேஞ்சரான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, எஸ்எம்பிஎஸில் வந்துட்டு நம்ம எடுத்த உடனே ப்ளக்கெலாம் ரிமூவ் பண்ணிட்டு தான் நம்ம கை வைக்கணும். சேஃப்டி ரொம்ப முக்கியம். அதுவும் இல்லாத இதில் வந்து ஸ்டோர் ஆகும். அதனால் அந்த டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு தான் நம்ம இந்த போர்டெல்லாம் நம்ம கை வச்சு கழட்டுற மாதிரி இருக்கும். அது எப்படின்னு நீங்கள் பயப்பட தேவையில்லை. ப்ளக் பாயிண்ட்டை நீங்கள் கழட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மெயின் கெப்பாசிட்டர் எஸ்எம்பிஎஸில் போட்டிருப்பாங்க. அந்த மெயின் கெப்பாசிட்டியில் அதில் இருக்கிற லோடை நம்ம டிஸ்சார்ஜ் பண்ணணும். அது எப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பல்ப்பு 0 வாட்ஸ் பல்பாக இருந்தாலும் சரி, இல்லை குண்டு பல்ப் வச்சுருந்தீங்கனாலும் சரி, அதை 2 ஒயர் எடுத்து கனெக்ஷன் பண்ணி வச்சுக்கோங்க. இது ரெண்டுலேயும் ஒரு முனையிலையும் நீங்கள் இந்த மாதிரி டச் பண்ணுறப்ப பல்ப் எரியிறப்ப அதில் டிஸ்சார்ஜ் ஆகிரும். ஒன்றுமே இல்லைன்னா, ஒரு லோடு இல்லைன்னா எரியாது. ஒரு சில செட்டில் லோடில் இருக்கும். அதனால் சேஃப்டிக்கு நம்ம கவனிச்சுக்கணும் அதை. இப்போ வந்துட்டு நம்ம இதை உள்ளுக்குள்ளே இருந்து நான் கனெக்ஷன் பண்ணி எடுத்துக்கிட்டேன் ஆல்ரெடி. அதில் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் உங்கள் நீங்கள் என்ன டைப் எல்இடி யூஸ் பண்ணுறீங்களோ, எல்சிடி யூஸ் பண்ணுறீங்களோ அந்த பேனலில் நீங்கள் பிரித்து செகண்டரி லைனில் 12 வோல்ட் எடுக்க வேண்டியதாக இருக்கும். அந்த கெப்பாசிட்டிலே பார்த்தீங்கன்னா 1000 மைக்ரோ ஃபேரடு, ஒரு 35 வோல்ட்டு, இல்லை 4070 25 வோல்ட்டு, இந்த மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க. அந்த இடத்துக்கு 25 வோல்ட்டுங்கிறது ஒரு 12 வோல்ட் வரும், அதில் எடுத்துக்கோங்க. இப்போ அந்த சப்ளை கொண்டு வந்து நம்ம இந்த போர்டில் கனெக்ஷன் பண்ணுறது தான். கனெக்ஷன் பண்ணிவிட்டு இதுக்கு ஒரு இன்புட் சிக்னலும் ஸ்பீக்கர் லைனும் நம்ம கொடுத்து எப்படின்னு ரன் பண்ணி பார்க்க போகிறோம். ஈஸியான மெத்தட் தான். பொறுமையாக பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கும் புரியும். இப்போ நம்ம ஏவியோட சிக்னல் நம்ம எடுக்க போகிறோம், ஆடியோ சிக்னலை. அதுக்கு வந்துட்டு நம்ம போர்டை இந்த மதர் போர்டை நான் கழட்டிக்கிட்டேன். சேஃப்டியாக கழட்டுங்க, ஸ்டிப் எதுவும் கட்டாயிடக்கூடாது. கட்டாயிருந்துச்சுன்னா சிரமம்தான். நீங்கள் கழட்டுறப்ப எந்த ஒரு இது இல்லாத, அசைவும் இல்லாத மெதுவாக கழட்டி எதாக இருந்தாலும் ரெடி பண்ணுங்கள். பொறுமை ரொம்ப முக்கியம். இதில் வந்துட்டு நம்ம எப்படி இந்த போர்டுக்கு பின்னாடி இத்தனை இது இருக்கே, நம்ம எப்படி அதை கண்டுபிடிக்கிறது ஈஸியான முறையில் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ வந்துட்டு முன்னாடி இருக்கிறது இந்த இத்தனை ஜாக் இருக்குது, அதை நான் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இந்த மாதிரி ஏவி ஒயரும் உங்கள்கிட்ட இருக்கலாம். அந்த மாதிரி ஏவி ஒயரை எடுத்து நீங்கள் ஒரு பின்னை நீங்கள் அதில் கனெக்ஷன் பண்ணணும். வெயிட் பண்ணுங்கள், காட்டுறேன். இப்போ நான் ஒன்று சென்டரில் ஒரு ஆடியோவுக்கு நான் கொடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம மீட்ரு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அதை கண்டினியூட்டி மோட்டில் போட்டிருக்கேன்.
இப்போ நம்ம போர்டை அப்படியே திருப்பிக்கிட்டு, இது பேக் வியூ. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கனெக்ஷன் எங்கே வருது, பின்னாடி எந்த சால்ட்ரிங்கில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக இந்த கண்டினியூட்டி மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா அதனுடைய இன்னொரு எண்டில் நான் ஒரு லீடை வச்சுக்கிட்டேன். இன்னொரு லீடை வந்து நான் போர்டுக்கு பின்னாடி டச் பண்ணி பார்க்க போகிறேன். அதனுடைய சிக்னல் எங்கே வருதோ, சால்ட்ரிங் இருக்குதோ அந்த இடத்துக்கு நம்ம கண்டினியூட்டி காட்டும். நீங்கள் ஜாக் இருக்கிற சைடு மட்டும் செக் பண்ணி பாருங்கள். போர்டு ஃபுல்லாலாம் நம்ம பார்க்க தேவையில்லை. இப்போ நான் கரெக்டாக அந்த ஜாக் எந்த சைடு இருக்கோ அதுக்கு பேக் சைடு நான் செக் பண்ணி பார்த்துட்ருக்கேன். எனக்கு கண்டினியூட்டி இந்த ஒரு பாயிண்டில் கிடைக்குது. அங்கே தான் நம்ம சிக்னல் எடுக்கணும். அந்த இடத்துக்கு நம்ம ஒரு ஒயரை சால்ட்ரு பண்ணிக்கலாம். இப்போ அந்த இடத்துக்கு நான் சால்ட்ரிங் பண்ணிக்கிட்டேன். மீதி இருக்கிறது பெண்டிங் கிரவுண்டு மட்டும்தான். அதையும் நம்ம செக் பண்ணலாம். இப்போ வந்துட்டு இப்போ அதுலேருந்து எடுத்த லைன்லேயே நான் வச்சுக்கிட்டு இப்போ கண்டினியூட்டி செக் பண்ணால் கரெக்டாக இருக்குது எனக்கு. இப்போ வந்துட்டு கிரவுண்டு, அதாவது எர்த்து வந்துட்டு நம்ம மேலே அந்த பின்னோடைய டாப்பில் இருக்கிறத நம்ம டச் பண்ணிக்கிட்டு, இதில் கிரவுண்டு வந்துட்டு எந்த இடத்துக்கு வேணாலும் எடுத்துக்கலாம். ஏன்னா அதில் ஒட்டுக்காக அட்டாச் பண்ணியிருப்பாங்க. நம்மளுக்கு பக்கமாக எங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதில் நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கும் வரும் கிரவுண்டு, இங்கேயும் வருது. நம்ம வந்துட்டு மேல் சைடு அடிச்சுக்கலாம். அதான் கொஞ்சம் ஈஸியான இதாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த பாயிண்டில் நம்மளுக்கு கிரவுண்ட் இருக்குது, கண்டினியூட்டி காட்டுது. இந்த இடத்துக்கு நம்ம வந்துட்டு இந்த ஒயரையும் சால்டர் பண்ணிக்கலாம். சால்டரிங் பண்ணிக்கிட்டோம்னா இதில் வந்து ஒரே ஒரு சிக்னல் தான் நம்ம எடுக்க போகிறோம். ஒரு சிக்னலும் ஒரு கிரவுண்டும் நம்ம எடுக்க போகிறோம். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா இன்னொரு பின் அதே மாதிரி இன்னொரு சைடு கொடுத்து அதனுடைய லைன் எங்கே இருக்குதுன்னு பார்த்து இன்னொரு ஒயரும் அதில் சால்டரிங் பண்ணிக்கோங்க. மொத்தம் 3 லைன் எடுத்துக்கலாம். இப்போ நான் 2 லைன் எடுத்திருக்கேன். இப்போ இதை மறுபடியும் பேக் சைடு திருப்பி எல்லாம் ஃபிட் பண்ணிக்கிட்டு நம்ம அந்த போர்டுக்கு லைன் பண்ணிடலாம். இப்போ இந்த போர்டை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடலாம். அதனுடைய லைன் பார்த்திங்கன்னா லெஃப்ட்டு ரைட்டுன்னு சொல்லிட்டு 2 லைன் நம்ம கொடுக்கணும். இது ஸ்டீடியோ போர்டு அப்படிங்கிறதுனால நம்ம 2 சிக்னல் கொடுக்க வேண்டியது இருக்கும். ஆனால் நம்ம ஒரு சிக்னல் தான் எடுத்துருக்குறோம். அந்த ஒரு சிக்னலை வந்து எப்படி 2 சிக்னலாக நம்ம கனெக்ஷன் பண்ணுறது அப்படிங்கிறத வந்துட்டு இந்த எல்லையும் ஆரையும், அதாவது எல்லுன்னு மார்க் பண்ணியிருப்பாங்க, ஆர்னு மார்க் பண்ணியிருப்பாங்க. சென்டரில் இருக்கிறது வந்து கிரவுண்டு. அதை வந்துட்டு நம்ம இந்த எல்லையும் ஆரையும் ஒரு சின்ன ஜம்பர் போட்டுடணும். ஜம்பர் போட்டுட்டு நம்ம அந்த ஒரே லைனில் நம்ம அடித்தோம்னா 2 ஸ்பீக்கரும் ரன் ஆகும். அது எப்படிங்கிறத நான் காட்டுறேன், வெயிட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஜம்பர் போட்டிருக்கேன். நான் சொன்ன மாதிரியாக இந்த லெஃப்ட்டையும் ரைட்டையும் மட்டும் ஒரு சின்ன கம்பி போட்டு ஜம்பர் பண்ணியிருக்கேன். ஒயர் இருந்தால் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இந்த மாதிரி ஜம்பர் போட்டு நான் அதனுடைய சிக்னல் ஒயரை வந்து என்ன கலர் கொடுத்தோங்கிறத கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. மாற்றி கொடுத்தீங்கன்னா ஒர்க் ஆகாது. இப்போ வந்துட்டு நான் சிக்னலுக்கு கரெக்டாக நான் என்ன கலர் கொடுத்தனோ அதை அடிச்சுக்கிறேன். மீதி இருக்கிற கிரவுண்டை வந்து நம்ம சென்டரில் வழக்கம் போல் கிரவுண்ட் கொடுத்துடலாம். இப்போ இதுக்கு இந்த போர்டுக்கு உண்டான சிக்னலை நம்ம ரெடி பண்ணிட்டோம். அடுத்தது நம்ம செய்ய வேண்டியது சப்ளை தான். இப்போ இதனுடைய பவர் இதுக்கு 12 வோல்ட் நம்ம கொடுக்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், போர்டில் வந்துட்டு நம்ம எஸ்எம்பிஎஸில் நம்ம கொடுக்குறப்ப கரெக்டாக செக் பண்ணி செகண்டரி லைனில் கொடுக்கணும். அது போர்டுக்கு இந்த மாதிரி டைப்பானது வந்துட்டு எஸ்எம்பிஎஸ் தனியாக போட்டிருப்பாங்க, மதர் போர்டு தனியாக போட்டிருப்பாங்க. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே மதர் போர்டுலேருந்து ஒரு ஒயர் கனெக்ஷன் போகும். நீங்கள் அதில் பார்த்து கரெக்டாக கொடுக்க வேண்டியதாக இருக்கும். ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் எங்கே இப்போ போர்டுலேருந்து சப்ளை போகுதுங்கிறத பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சுக்கலாம். அந்த இடத்துக்கு மீட்ரு இருந்துச்சுன்னா 12 வோல்ட் செக் பண்ணிக்கோங்க. 12 வோல்ட்டுக்கு மேலே இருந்ததுன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏன்னா இது 24 வோல்ட் வரைக்கும் ரன் ஆகக்கூடிய போர்டு தான். அந்த கெப்பாசிட்டரை பார்த்தீங்கன்னாவே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். அதிலேயே போட்டிருப்பாங்க என்ன வோல்ட்டு அங்கே தாங்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டர்னு சொல்லிட்டு. 35 வோல்ட்டில் நான் கொடுத்துருக்கேன். அந்த இடத்துக்கு 12 வோல்ட் வரைக்கும் வந்துட்டுருக்கு. இப்போ இதனுடைய ப்ளஸ்லேயும் மைனஸ்லேயும் கரெக்டாக நம்ம அந்த கலரை ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் வந்துட்டு பிளாக் தான் கொடுத்துருந்தேன். மைனஸ்க்கு ப்ரௌன் வந்துட்டு ப்ளஸ்ஸாக கொடுத்துருந்தேன். அதை நான் மைண்டில் வச்சுக்கிட்டு அந்த இடத்துக்கு கரெக்டாக நான் சால்ட்ரிங் பண்ணிக்கிறேன். இது வந்துட்டு சின்ன ட்ராக்காக இருக்குங்கிறதுனால மைனூட்டாக இருக்கும். நீங்கள் வந்து சால்ட்ரிங் நீட்டாக பண்ணிக்கோங்க.
ரொம்ப பக்கத்தில் ஏதாவது பட்டுதுன்னா அந்த போர்டு அப்புறம் டேமேஜ் ஆயிரும். போட்டு ஆன் பண்ணிங்கன்னா உடனே போயிடும். அதனால் நீட்டாக கொஞ்சம் சால்டரிங் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளுக்கு இதனுடைய லைனை கொடுத்தாச்சு. அடுத்தது வந்து நம்ம ஸ்பீக்கர் லைன் கொடுத்துட்டோம்னா வேலையே முடிஞ்சது. இந்த போர்டை ஒரு ஓரமாக வச்சு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். ஸ்பீக்கர் லைன் அப்படி கொடுத்துடலாம். ஸ்பீக்கர் ஒயர் வந்துட்டு லென்த்து கம்மியாக இருக்கிறதுனால கரெக்டாக கச்சிதமாக விட்டுருக்கிறதுனால நான் போர்டு வந்து இந்த சைடாக நான் வச்சுக்கிறேன். இந்த பக்கம் நம்ம கொண்டு வந்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு எந்த இடத்துக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குதோ அது மூலம் எந்த இடத்துக்கு வச்ச எந்த ஒரு பிரச்சனையும் வராதுன்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துக்கு ஃபிட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் ஒயரால் வந்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ வந்து 2 ஸ்பீக்கர் லைனையும் நம்ம கொடுத்துடலாம். லெஃப்ட்டு ரைட்டுக்கு உண்டான 2 லைன் கொடுத்துடலாம். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் இந்த பேனலுக்கெல்லாம் ஒரு 12 வோல்ட்டு போர்டை யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் சவுண்டு குவாலிட்டி நல்லாயிருக்கும். 5 வோல்ட்டை யூஸ் பண்ணாதீங்க. சவுண்டு நார்மலாக தான் இருக்கும். ரொம்ப மீடியமாக தேவைன்னா 5 வோல்ட்டு போர்டு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். 5 வோல்ட்டு போர்டில் இருந்துன்னா எடுத்து கொடுக்கலாம். இல்லாட்டி அதுக்கு 5 வோல்ட் ரெகுலேட்டர் நீங்கள் கொடுக்குற மாதிரியா இருக்கும். 12 வோல்ட்லேருந்து எடுத்து 5 வோல்ட் ரெகுலேட்டர் போட்டு நீங்கள் கொடுக்குற மாதிரியா இருக்கும். அந்தளவுக்கு சிரமப்பட வேணான்னு தான் நான் உங்களுக்கு 12 வோல்ட்டே கொடுத்துட்டேன். இது 24 வோல்ட்டையும் தாங்கக்கூடியதுனால நீங்கள் வந்துட்டு தாராளமாக ஒரு எந்த வோல்ட்டில் இருந்தாலும் நீங்கள் செட் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு இதை நான் அந்த இடத்துல நான் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அந்த கீழே எதுவும் டச் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுனால ஒரு கீழே வந்து ஒரு அட்டை ஒன்று வச்சுருக்கேன். அதுலேருந்து அந்த கிரவுண்ட்லேருந்தே ஒரு கம்பி ஒன்று போட்டு நான் அதில் ஸ்க்ரூவில் போட்டு இது பண்ணிட்டேன். அது இந்த பக்கம் நகரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. சேஃப்டி ரொம்ப முக்கியம். ஃபிக்ஸ் பண்ணுறது பெருசு இல்லை, சேஃப்டியாக ஃபிக்ஸ் பண்ணுங்கள். எந்த ஒரு டேமேஜும் இதனால் ஆயிடக்கூடாது. இவ்வளோ தான் ஒரு சிம்பிளான மெத்தடில் நம்ம வந்துட்டு நம்ம இது ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். காஸ்ட்டும் மிகவும் ரொம்ப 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 கம்மி தான். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சக்ஸஸாகவும் இருக்கும். இதனுடைய ஆடியோ வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா செட்டாப் பாக்ஸில் தான் நம்ம எல்லாமே ரிமோட் யூஸ் பண்ணுறோம். அதுலேயே நம்ம கம்மி பண்ணிக்கலாம், எச் பண்ணிக்கலாம். டிவியில் வந்துட்டு 0ல் கொண்டு வந்தீங்கனாலும் சவுண்டு வந்துக்கிட்டே தான் இருக்கும். செட்டாப் பாக்ஸில் மட்டும்தான் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் யாருமே வீட்டில் வந்துட்டு டிவி ரிமோட்டை கண்ட்ரோலே பண்ணுறதில்ல. அதனால் இந்த மெத்தட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஆடியோ குவாலிட்டியும் அருமையாக இருக்கும். இப்போ வந்து பாருங்கள், அதில் வந்து இண்டிகேட்டர் ஆகுது, போர்டு ஒர்க் ஆகுது. இப்போ நம்ம படம் ஓடுதா சவுண்ட் வருதான்னு பார்த்துக்கலாம். இந்த மாதிரி பெரிய பிரச்சனையை கூட ஈஸியாக நம்ம சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.